வணக்கம். நான் உங்கள் பவுலு. இன்றைக்கி வந்து ஹீட்ரு செட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் பவுலு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஏற்கனவே ஒயரிங்கும் ஃப்ளம்மிங் வேலை பார்த்த வீடு தான் இது. இது வந்து இப்போ ஹீட்ரு வாங்கியிருக்காங்க, 6 லிட்டர் ஹீட்ரு. வீனஸ் கம்பெனி ஹீட்ரு வாங்கியிருக்காங்க. அது வந்து ஃபிட் பண்ண வந்திருக்கோம். இது வந்து 6,000 ரூபா 6,500 அந்த ரேட்டு போல் வருது. இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு 3 ஸ்டெப்பு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மழை டைமில் எப்படி வைக்கிறது, வெயில் டைமில் எப்படி வைக்கிறதுன்னு. இதில் இன்லெட்டு அவுட்லெட்டு எல்லா பைப் லைனும் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர் கீழே கொடுத்துருக்காங்க. இதில் ரெகுலேட்டர் டைப்பு போட்டிருக்காங்க. இதில் வந்து ஷவரில் வச்சா இந்த கூலிங்கை, நார்மலில் வச்சா இந்த வெயில் டைமில் இந்த கூலிங். நம்ம ஃபுல்லாக வச்சுட்டு நார்மலாக விளையாவி குளிக்கிறது நல்லா பெஸ்ட்டு தான் அது. இதில் நான்நீட்டர் வால்வு முறுக்கிறது எப்படியே எல்லாத்தையும் மாடல் போட்டிருக்காங்க. அதில் ஃபுல்லாக காப்பரில் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. புது மாடலாக வந்திருக்கிறது நல்லா பெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இதை மாற்றத்துக்காக வந்திருக்கோம். இதுக்கு 2 1.5 அடி கனெக்ஷன் ஹோஸ் கொடுத்துருக்காங்க. வீனஸ் கம்பெனியும் கொடுத்துருக்காங்க. இது நான்நீட்டர் வால்வு தனியாக கொடுத்துருக்காங்க. ப்ளக்கோட ஒயர் டை போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நான்நீட்டர் வால்வில் வாசர் இருக்கிறதுனால ரப்பர் வாசனை நம்ம டஃப்லான் டப் அடிக்க தேவையில்ல. நேராக அவுட்லெட்டு இன்லெட்டில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம். நான்நீட்டர் வால்வு கண்டிப்பாக மறக்காமல் இன்லெட்டில் கனெக்ட் பண்ணோம், அவுட்லெட்டில் கனெக்ட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து இதில் வந்து ப்ளக் போடாமல் டம்மி மட்டும் போட்டு வச்சுருந்தோம். இங்கே வந்து ஹீட்டருக்கு பாயிண்ட் ஏற்கனவே வச்சுட்டோம். நம்ம இங்கே வந்து ஹெல்த் பாஸுக்கு டம்மி மட்டும் போடாமல் இருந்துச்சு. இதில் வந்து ஹீட்டுக்கு இன்புட் அவுட்புட் போட்டுக்கோம். இதில் டேப் முறுக்கணும். இப்போ வந்து இதை மார்க் பண்ணியாச்சு. இதுலேருந்து பள்ளத்துக்கு இறக்குற மாரி. இப்போ வந்து இதில் பைப் லைன் போதான்னு பார்த்துட்டு அது மார்க் பண்ணியாச்சு. ஏன்னா நான் மட்டும் தனியாக தான் வந்ததுனால சரியாக அது தூக்கி மாட்டுறதுனா வீடியோ எடுக்க முடியல. இது வந்து ஹெச்என்எப்பில் போட்டு இதெல்லாம் கனெக்ட் பண்ணோம். இப்போ சிபி ஃப்ளாஞ்சு பெண்டிங் இருக்குது, அதனால கஸ்டமர் வாங்க போயிருக்காங்க. இதில் கனெக்ஷன் ஹோஸ் இன்லெட்டில் ஒன்று, அவுட்லெட்டில் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. திருப்பின் டாப்பு இதில் வீனஸ் கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. சில கம்பெனியில் கொடுக்க மாட்டாங்க. இது பாஸ்னர் நெட்டு வந்து ஃபுல்லாக டைட்டு ட்ரில் போட்டுட்டு டைல்ஸில் நார்மலான ட்ரில் போட்டுட்டு ஃபுல்லாக டைட் வைக்கிறோம். அதில் வந்து ஸ்க்ரூ கொடுத்துருந்தாங்க, அது வேணாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக டைட்டு வச்சுட்டு லூஸ் பண்ணிக்க வேண்டியது லைட்டாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஏதாச்சும் குறை இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாச்சும் குறை இருந்தால் இதுமாதிரி திருத்தி வீடியோ போடுங்க, இதை பற்றி வீடியோ போடுங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். இது டவுட்டாக இருந்தாலும் நிறைய கஸ்டமர் டவுட்டு கேட்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா கேட்க முடியல நம்மளால். அது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தயவுசெய்து டவுட்டு கேளுங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன்னும் வீடியோ நிறையா போடுறதுக்கு. இப்போ டைட் வச்சு லைட்டாக லூஸ் பண்ணியாச்சு. இப்போ தூக்கி மாட்டியாச்சு ஃபுல்லாக. நம்ம வந்து ஹீட்டு வந்து தூக்கி மாட்டுற அளவுக்கு மேலே கேப் வச்சாச்சு. இதில் வந்து இந்த ஸ்க்ரூ தான் கொடுத்துருந்தாங்க, 8mm ஸ்க்ரூ. இதை போட்டுட்டா வெயிட்டு 6 லிட்டரு ஏறுனுச்சுன்னா ப்ளஸ் இது ஒரு 1.5 கிலோ கிட்ட இருக்கும். இந்த அளவுக்கு 2 கிலோ கிட்ட இருக்கும். அது பார்த்திங்கன்னா வெயிட்டு சேர்ந்து வெயிட்டாக இழுத்துட்டு வந்துடும். அதனால் பாஸ்னர் 8mm பாஸ்னரே போட்டாச்சு. இதில் வந்து நம்ம சிபி டேப்பே மாட்டியாச்சு. அஜித் கம்பெனியில் மாட்டியாச்சு. ஃபுல்லாக சிபி டேப்பு ஃப்ளாஞ்சு போட்டு எப்பயும் போல் மாட்டியாச்சு. இப்போ வந்து கனெக்ஷன் ஹோஸு, இது வந்து சீலிங் பிளேட்டு எல்லாமே கைட்டி நம்ம பைப் லைன் பார்த்தோம் பாருங்கள், அதை முறுக்கியாச்சு. இப்போ இது வழியாக ஒயரை சுற்றி இந்த சைடு போட்டு திருப்பின் டாப்பு முறுக்கிட வேண்டியதான். இந்த திருப்பின் டாப்பு வந்து என்ன போட்டிருக்குன்னா, இதில் நோட் பாயிண்ட் எதெல்லாம் போட்டிருக்குன்னா, இதில் வந்து வாட்ரு நிரப்பாமல் இந்த திருப்பின் டாப்பு சொருவி வச்சாதீங்க, ஆன் பண்ணாதீங்கன்னு. ஏன்னா சில பேர் ஹீட்ரு மாட்டினதுக்கு ப்ளக்கு சொருவிடுவாங்க. ஹீட்ரு சுவிட்ச் போட்டு வச்சுட்டா ஃப்ளம்மண்ட் வீணாக போயிடும் உங்களுக்கு. அதுக்காக தான் இந்த ஸ்லீவ் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம அந்த ஸ்லீவை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளார வச்சிட வேண்டியதான். இப்போ இது திருப்பின் டாப்பு கனெக்ட் பண்ணியாச்சு. நம்ம கனெக்ஷன் ஹோஸ் மட்டும் கனெக்ட் பண்ணோம். நான்நீட்டர் வால்வு ஃபுல்லாக டைட் வச்சாச்சு. ஆனால் லெதர் ஹோஸ் எல்லாத்துலேயும் கனெக்ஷன் ஹோஸு எல்லாத்துலேயும் லெதர் கொடுத்துனாங்க. நம்ம டஃப்லான் டாப் அடிக்க தேவையில்லை. இதில் ஆங்கில் வால்வு வச்சு முறுக்க வேண்டியதான். இதில் வந்து நம்ம நார்மலாக ஹெச்என்எப்பில் போட்டு முறுக்க வேண்டியதுதான். இதில் வந்து சுவிட்சஸ், இந்த லைட்டுக்கு எல்லாத்துக்கும் சுவிட்சஸ் வந்து நம்ம வந்து அங்கே வெளியில் வச்சுருக்கோம். ஏற்கனவே நம்ம ஒயரிங் பண்ண டோருக்கு தள்ளி வச்சுருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு சுவிட்சஸ் ஹீட்டர் சுவிட்ச் போட்டால் இண்டிகேட்டர் எரியிற மாரி. இப்போ வந்து நம்ம கனெக்ஷன் ஹவுஸாக கனெக்ட் பண்ணிடுவோம். இப்போ கனெக்ஷன் ஹவுஸ் கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த ஹெச்என்எப்பில் வந்து ஃப்ளாஞ்சு போட்டு ஹெச்என்எப்பில் போட்டு முறுக்கியாச்சு. ஹீட்டரோட டெலிவரி இது. ஹீட்டரோட அவுட்புட்டில் வந்து இதுமாதிரி கனெக்ட் பண்ணி, இன்புட்டில் வந்து ஆங்கில் வால்வு முறுக்கிட்டு அதை பிவிசிலே வாங்கியாச்சு. இது சிபி ஃப்ளாஞ்சு போட்டுட்டு இதை ஆங்கில் வால்வு கனெக்ஷன் ஹவுஸ் வந்து நான்நீட்டர் வால்வில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஃபுல்லாக வச்சாச்சு. இதில் இண்டிகேட்டர் எரிய ஆரம்பிச்சிடும்.
இது கட் ஆஃப் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. இதில் வந்து லோ ஹை டெம்பரேச்சர் காட்டுற மாரி கேஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ டேங்க் வாட்டரை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை செக் பண்ணிப்போம். இப்போ ஆன் பண்ணிவிட்டு லீக்கேஜ் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஆன் பண்ணிவிட்டு லீக்கேஜ் ஃபுல்லாக பார்த்துட வேண்டியதான். பார்த்துட்டு டேப்பில் தண்ணியை ஓப்பன் பண்ணின பிறகு தான் ஹீட்டரை ஆன் பண்ணோம். டேங்கில் தண்ணி இருக்குதான்னு பார்த்துட்டு தான் ஆன் பண்ணோம். இப்போ ஆன் பண்ணியாச்சு. ஹீட்டர் ஆன் ஆகிட்டு டேப்பில் தண்ணி வர ஆரம்பிச்சிட்டு நம்ம டேங்கில் ஒரு 6 லிட்டர் ஃபுல்லான பிறகு தான் வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஹீட்டர் சுவிட்ச் போடணும். கரெக்டாக அது சூடாக ஆரம்பிச்சிட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா ஹீட் ஆகுது. ஃபுல்லாக ஹீட் ஆகுது. இப்போ இது எல்லாம் ஒர்க்கு முடிஞ்சுட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் பொழு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேட்கலாம். நன்றி.